हरे कृष्ण माता जी। जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 5வது நாட்களாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணருடைய உணர்வுல நம்மளுடைய செயல்களை எப்படி செய்வது, கர்ம யோகம் கிருஷ்ண உணர்வில் செயல் அப்படின்றது, சந்நியாச யோகம் அப்படின்றத நம்ம பற்றற்று நம்மளுடைய கடமையை பகவானுக்காக செய்யணும் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யாராவது சொல்றீங்களா? ஃபர்ஸ்ட் சாப்டர். ஓகே, பிரணத்தி வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஓகே, ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது மாதா, தெரியுது. யாராவது வாசிக்கிறீங்களா மாதாஜி பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுர் உன்மிலிதம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप हदा मह्यं ददाति पतान्तिकं वन्दे अहं गुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं शाक्राजतं सहगण रघुनाथन् वितं तं सजीवं सात्वतं शावधूतं परिजन शाहिं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान् वितांश्च हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. ஸ்கிரீன் கொஞ்சம் தெரியல மாதாஜி. வாஞ்சகல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய. ஸ்கிரீன் தெரியல மாதாஜி, மேல போகணும். ஒரு நிமிஷம் மாதாஜி, ஒரு நிமிஷம். தெரியுதுங்களா? இப்போ தெரியுதுங்களா? அப்பவும் இல்ல மாதாஜி. ஒரு நிமிஷம். வாஞ்சகல்பதருப்ய. वाञ्छकल्पतरुभ्य
இப்ப தெரியும் பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யக்ஷ கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. வாசி. நெக்ஸ்ட். நமோ பிரம்மண்ய தேவாய को ब्राह्मणे हिताय च जगत् हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वदान्त्याय कृष्ण प्रेम प्रताय ते कृष्ण कृष्ण चैतन्य नाम्ने गौरद्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय दत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्य शाक्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம நேத்து பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்றீங்க? 4வது பார்த்த அத்தியாயத்தோட பெயர் ஞான யோகம். ஹரே கிருஷ்ணா. ஞான யோகம் பார்த்தோம் இல்லையா? அதுல கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு என்னன்னு பார்த்தோம். பகவத்கீதையோட வரலாறு இல்லையா? 4 சம்பிரதாயம் யார் சொல்றீங்க? 4 சம்பிரதாயம். श्री संप्रदायम. वेरी गुड माताजी. हरे कृष्णा. गौड़ीय संप्रदायम ब्रह्म गौड़ीय मध्वाचार्यर. ओके, गौड़ीय संप्रदायम. श्री संप्रदायम குமார 4 குமாரர்கள் சம்பிரதாயம். சனத் குமாரர்களோடது. ஓகே. சிவா விஷ்ணு சிவா விஷ்ணு சுவாமிகள். ஓகே, கரெக்ட். சோ ஸ்ரீ சம்பிரதாயத்தை முன்னெடுத்து போறது ஆச்சாரியரோட பெயர் என்ன? ஸ்ரீ சம்பிரதாயம் ராமானுஜர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்மளுடைய கௌடிய சம்பிரதாயம் எடுத்து போறது மத்வாச்சாரியர். நம்மளுடைய பிரபுபாதர் எத்தனையாவது ஆன்மீக குரு? 32. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம சிவபெருமான் மூலமா வருது இல்லையா? அந்த சம்பிரதாயத்தோட முன்னெடுத்து போகக்கூடிய ஆச்சாரியரோட பெயர் என்ன? விஷ்ணு சுவாமிகள். சனத்குமாரர்கள் நிம்பகாச்சாரியார். ஓகே, இந்த 4 சம்பிரதாயம் நம்ம பார்த்தோம். 4 வர்ணங்கள் என்ன பார்த்தோம்? 4 வர்ணங்கள்: பிராமணர், வைஷ்யர், சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர்கள். ஓகே, ஆசிரமங்கள் என்ன? 4 ஆசிரமங்கள் பார்த்தோம். 4 ஆசிரமங்கள். வர்ணாசிரமம். ஆசிரமம், வர்ணம், ஆசிரமம். வர்ணங்கள் 4 வர்ணங்கள் பார்த்தோம். 4 ஆசிரமம் என்னன்னு பார்த்தோம். வானப்பிரஸ்தம், கிரகப்பிரஸ்தம். அதுவா மாதாஜி? எஸ். சோ அது ஃபர்ஸ்ட் இது என்னது? ஃபர்ஸ்ட் 25% ஆஃப் தி லைஃப் பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம், அடுத்தது கிரகப்பிரஸ்தம், அப்புறம் வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் சந்நியாசம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 3 விதமான கர்மங்கள், கர்ம யோகிகளை பத்தி நேத்து பார்த்தோம்ல. என்ன பார்த்தோம்? 3 விதமான கர்மா செயல்கள். 3 விதமான செயல்கள் என்னென்னது? செயலை செய்யாம. வெரி குட். அகர்மா, விகர்மா அண்ட் கர்மா. ஓகே, அகர்மானா என்ன?
அகர்மா. செய்யாம இருக்கிறது. எந்த செயலுமே செய்யாம இருக்கிறது. முனிவர்கள் செய்யாம இருக்கிறது. முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, பகவானை நினைச்சு அந்த அரூப பிரம்மத்துல வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்றாங்க. எந்த செயலும் செய்யாமல் இருப்பது. விகர்மானா என்ன? விகர்மா செய்யக்கூடாத செயல்களை செய்வது. ஓகே. கர்மவாதிகள் பகவானுடைய நிஷ்காம கர்மம்னா என்ன? பகவானுடைய திருப்திக்காக நம்மளுடைய செயல்களை செய்வது வந்து நிஷ்காம கர்ம யோகம்ன்றதை பார்த்தோம் இல்லையா? சோ இது வந்து நேர்த்திக்கு நம்ம பார்த்த 4வது அத்தியாயம் ஞான யோகம். நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக, ஞானத்தை அதிகப்படுத்துவதன் மூலமாக பகவானோட நம்ம கனெக்ட் ஆகுறதுதான் வந்து ஞான யோகம் அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 5வது அத்தியாயம். சோ 5வது அத்தியாயத்தோட பெயர் என்ன? சந்நியாச யோகம் அப்படின்றத பாக்குறோம். சோ சந்நியாசம் அல்லது கர்ம யோகா, இந்த ரெண்டுத்துல எது வந்து சிறந்தது? கர்ம யோகம் சிறந்ததா இல்லது சந்நியாசம் சிறந்ததா அப்படின்னு கேட்கிறார் அர்ஜுனர். நிஷ்காம கர்மம்னா என்ன அப்படின்றத பத்தி கேட்கிறார். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலமாக நம்மளுடைய செயல்கள் வந்து பகவான் மேல இருக்கிறதுனால நம்ம விடுதலை பெற்று பற்றற்ற வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்றத வந்து அர்ஜுனன் கிருஷ்ணர் வந்து இன்னைக்கு சொல்ல போறார். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பஞ்சமோதோத்யாயः சந்நியாச யோக. ஹரே கிருஷ்ணா. சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கர்மயோகம் கிருஷ்ணனில் செயல். அர்ஜுன வாச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சசம்சசி யச்சரேய ஏதையோர் ஏகம் தன்மே மே ப்ருதி சுனிஷ்டிதம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர்கள். செயலை துறக்கணும்னு சொன்னீங்க. அவர் சொன்னார் இல்லையா, பற்றற்று செயல்களை செய்யணும்னு. அதனால அந்த செயலை துறக்கணும்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் பக்தியோட செயல் பண்ணணும்னு சொல்றீங்க. இது ரெண்டுத்துல எது வந்து சிறந்தது, எனக்கு எது நன்மையை தரக்கூடியது என்பதை தெளிவாக விளக்குவீராக அப்படின்றத வந்து அர்ஜுனன் இங்க கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். அதுக்கு கிருஷ்ணர் என்ன ஆன்சர் சொல்ல போறாங்கன்னு பாக்கலாம். இப்ப செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்ம யோகக்ஷ நிஸ்ரேயசகராவ் உபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்ம யோகோ விசிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது மிகவும் சிறந்தது. நம்மளுடைய அந்த ரிஷிகள் முனிவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்களும் பகவானை நினைச்சுதான் வந்து இருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மாவை நினைச்சுதான் அவங்களும் வந்து தியானம் பண்ணி நம்ம கிட்ட வராங்க. அவங்களும் சரி பக்தியோடு செயல்கள் பண்றாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து முக்தி கிடைக்கும். ஆனால் இந்த ரெண்டு பேர்ல யாரு சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா, செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவதுதான் மிகவும் சிறந்தது. பக்தியோட பகவானுடைய செயல்களை, நம்முடைய கடமைகளையும் செய்யணும். ஆனா பகவானுடைய தாட்டோட நம்மளுடைய கடமைகளை செய்யணும். அதுதான் வந்து மிகவும் சிறந்தது அப்படின்றத வந்து சொல்றாரு. சோ இங்க வந்து ஒரு சின்ன கதை நம்ம பார்த்துடலாம். நிர்கா அப்படின்ற ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா, நிறைய தானங்கள் பண்ணார். ஆனாலும் அவருக்கு வந்து ஒரு சாபம் கிடைத்தது. ஏன்? தானம் நல்லது தானே பண்ணாரு, அவருக்கு எப்படி சாபம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து தானம் கொடுக்குறேன், நான் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, பகவான் தான் வந்து ரிஷிகேஷர், அனுபவிப்பாளர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர், புருஷோத்தமர். ஆனா நம்ம எப்ப அதை நான் பண்றேன்னு நினைக்கிறோமோ அப்ப நம்மளுடைய அதற்குண்டான கர்மாவை நம்ம அனுபவித்துதான் ஆக வேண்டும். சோ அப்ப நிர்கான்ற மன்னர் என்ன பண்றார், எல்லாருக்கும் வந்து தானம் கொடுக்கின்றார். நம்ம அடுத்தடுத்த சாப்டர்ல பார்க்க போறோம். எஸ்பெஷலி கடைசி அந்த 6 அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம். எல்லா வர்ணத்துல இருக்கவங்களுக்கும், பிரம்மச்சாரி, கிரகஸ்தர்கள், வானப்பிரஸ்தர்கள், சன்னியாசி, எல்லா வர்ணத்துல இருக்கவங்களுக்கும் வந்து 3 கடமைகள் வந்து முக்கியமான ஒன்று. ஒண்ணு தானம் கொடுக்கிறது, தவம் இருப்பது, யக்ஞம் செய்வது. யக்ஞம் நம்மளுடைய நாம சங்கீர்த்தனம், தானம் பகவானுடைய பெயருக்குள்ள பகவானுக்காக தானம் கொடுக்கிறது, தவம் செய்வது என்ன, பகவானை நினைத்து பக்தி தொண்டு செய்வது. சோ அந்த மன்னன் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா, பிராமணர்களுக்கு வந்து இந்த பசு வந்து தானமா கொடுக்கிறார்.
அப்ப என்னாச்சு, அந்த பசு அந்த பிராமணர் எப்படி விட்டுட்டார், திருப்பி அந்த பசு என்ன பண்ணுது, அவங்களுடைய கொட்டகையில திருப்பி வந்து லைன்ல நிக்குது. சோ அடுத்த பிராமணருக்கு அவர் வந்து அந்த பசுவை வந்து தானம் பண்ணிட்டார். இப்ப 2 பிராமணர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சண்டை. என்னோட பசுன்னு சொல்லிட்டு 2 பேருக்கும் சண்டை. கடைசியில அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னாக்கா, 2 பேரும் சேர்ந்து அந்த நிர்கான்ற அந்த மன்னருக்கு வந்து சாபத்தை கொடுத்துடுறாங்க. ஒருத்தவங்களுக்கு கொடுத்த அதே பசுவை நீ எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அதிருப்தியால அவருக்கு சாபம் கிடைக்கின்றது. அந்த சாபத்தோட பலனாக அவர் என்ன பண்றாருனாக்கா, அடுத்த பிறவியில் பல்லியாக மாறுகின்றார். ரொம்ப பெரிய பல்லி, நம்ம வீட்டுல இருக்க மாதிரி குட்டியான பல்லி இல்ல, பெரிய பல்லியா மாறுறாரு. அப்ப வந்து அவர் வந்து அவர் பூஜை புனஸ்காரம் எல்லாம் நல்லா பண்றாரு. ஆனா இது வந்து நான் பண்ற தானம்ன்ற அந்த அந்த அகந்தை வந்ததுனால பலன் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அவர் வந்து பக்தி பண்ணியிருக்காரு இல்லையா, அதோட பலன் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த பிராமணர்கள் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உன்னுடைய அடுத்த பிறவில் நீ பல்லி ஆயிடுவா. ஆனா அந்த பல்லியா எங்க இருப்பார் அப்படின்னாக்கா, கிருஷ்ணர் துவாரகால கிருஷ்ணருடைய அந்த வீட்டு முற்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிணற்றில் அவர் வந்து பெரிய பல்லியாக அவர் வந்து இருப்பார். எப்ப பகவான் கிருஷ்ணருடைய ஸ்பர்ஷம் அவர் மேல படுதோ, அவருடைய கை எப்ப அவர் மேல படுதோ, அப்ப அவருக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படின்றத வந்து அவரு சொல்றாரு. ஏன் இந்த இது கிடைச்சது அப்படின்னா, சாக்ஷாத் பகவானுடைய ஸ்பரிசம் கிடைக்குது இல்லையா அவருக்கு. அதனால ஏன் அப்படின்னாக்கா, அவர் பக்தி தொண்டு செய்திருக்கின்றார். ஒரு சின்ன தவறு செய்தால் அதற்காக நமக்கு பெரிய தண்டனை இருக்காது. கண்டிப்பா அதுல இருந்தும் பகவான் நம்மை வந்து காப்பாற்றுவார். சோ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இது கிருஷ்ணர் எனக்கு கொடுத்த கட்டளை, அவருக்காக நம்ம செய்யணும் போது அதுல கிடைக்கக்கூடிய கர்மங்களையும் பகவானே எடுத்துக்கொள்வார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். எப்ப நான் பண்றேன்னு நினைக்கிறோமோ அப்ப அதோட இம்பாக்ட் நம்ம வந்து அனுபவித்துதான் ஆக வேண்டும் இல்லையா. சோ பக்தி சேவையில் செய்வதுதான் வந்து உன்னதமான செயல் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கிறோம். 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? சீக்கிரம் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்ய சந்நியாசி யோ யோ ந தத்வேஷ்ட ந தகாங்க்ஷித நிரத்வதந்த்வோ ஸ்ரீ மகா பாஹோ சூவம் வந்தாத் பரமுச்சியதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். நான் வந்து சந்நியாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டு ஆனா என்ன நடக்குதோ, அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்களோன்ற அந்த மனசை கட்டுப்படுத்தாம இருந்தால் அது வந்து உண்மையான சன்னியாசி அல்ல. இப்ப நிறைய போலி சாமியார்கள்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா, சாமியார்ன்ற வேடத்தை போட்டுட்டு ஆனா அவங்க வந்து அந்த மாதிரியான குணங்கள் எதுவுமே அவங்க கிட்ட இல்ல. சோ நம்ம வந்து நம்ம கிரகஸ்தனாகவே இருந்து கொண்டு நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டு, ஆனால் அந்த கடமையின் செய்யும் போது அந்த செயலின் விளைவுகள் மேல நமக்கு பற்று இல்லாமல் இருந்தது அப்படின்னாக்கா நம்மளே வந்து சன்னியாசி அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். தன்னுடைய செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு எது நடந்தாலும் அது வந்து கிருஷ்ணருடைய இது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம முன்னெடுத்து போகணும். அப்படி வரும்போது அவனே வந்து நிரந்தரமான சன்னியாசி, பற்றற்று அவர்களுடைய கடமைகளை செய்கிறார்கள். அதனால அவர்கள் தான் வந்து நிரந்தரமான சன்னியாசி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, பாருங்க பாசிட்டிவா மோட்டிவேட் பண்ணிட்டே போறார். எல்லா இருமைகளில் இருந்தும் விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகின்றான். அப்படித்தானே உண்மை இல்லையா? எப்ப நமக்கு வந்து இன்பம் துன்பம் ரெண்டுத்தையும் ஒரே மாதிரியாக நம்ம பாக்குறோம். இருமைனா என்ன, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அதற்கு வந்து ஒரு மாற்றுன்னு இருக்கு, ஒரு ஆன்டனிம்ஸ் இருக்கு இல்லையா. சோ அந்த மாதிரியான இருமைகள் இல்லாமல் இருக்கும்போது இந்த ஜட பற்றின் மூலமாக, இந்த ஜட பந்தத்தின் மூலமாக நமக்கு வரக்கூடிய என்ன ஒரு நன்மை தீமைகளை எளிதாக நம்ம கடந்து போயிடுவோம். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இந்த சாங்கிய யோகம், ஆத்ம ஞானம் இருக்கின்றது, தன்னுணர்வை அடைந்தவர்கள் நாம். சோ நமக்கு வந்து இதெல்லாம் நிலையற்றது, ஒரு இன்பம் பெரியதாக வந்தாலும் இல்ல துன்பம் வந்தாலும் இதெல்லாம் நிலையற்றது அப்படின்ற மனோபாவத்தில் நம்ம வந்து விடுவதால் இந்த ஜடப்பற்றுல இருந்து நம்ம எளிதில் வென்று முழுமையான முக்தியை அடைகின்றோம் அப்படின்றத வந்து நம்ம அங்க வந்து கிருஷ்ணர் நமக்கு சொல்றார். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை, சின்ன கதை. ஹரிதாஸ் தாக்கூர் பாத்தீங்கன்னா 22 மணி நேரம் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து சொல்லுவாங்களாம் அவங்க. சோ அவங்க எப்பவும் வந்து மகாமந்திர ஜபம் பண்ணிட்டே இருப்பாங்க. 3 லட்சம் மகாமந்திர நாமங்கள் வந்து அவர் சொல்லுவாராம். நம்ம வந்து 16 ரவுண்ட்ஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் சின்சியரா பண்ணோம் அப்படின்னாக்கா. ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு 6ல இருந்து 7 நிமிஷம் ஆகும். 16 ரவுண்ட் பண்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். சோ அப்படி பாத்தீங்கன்னா அப்படி 25,000
ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் நம்ம சொல்றோம். ஆனா அவர் ஒரு நாளைக்கு 22 மணி நேரமும் வந்து பாத்தீங்கன்னா மகாமந்திரம் வந்து ஜபம் பண்ணிட்டே இருப்பார். 3 லட்சம் மகாமந்திரங்கள் வந்து ஈக்குவலைஸ் ஆகும் அதுல. அப்ப அவருடைய இந்த ஹரிதாஸ் தாக்கூருடைய இந்த பக்தியை பார்த்துட்டு அதுல பொறாமை கொண்டவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாளுக்கு அவரை வந்து அசிங்கமா படுத்தணும், கேவலப்படுத்தணும்ன்றதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு விலை மாதுவை வந்து அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சோ அவங்களும் போறாங்க. போன உடனே ஹரிதாஸ் தாக்கூர் என்ன சொல்றார், தாயே நீங்க கொஞ்ச நேரம் அங்க உட்காருங்க, என்னோட சாண்டிங் பாக்கி இருக்கு, மிச்சம் இருக்கு, நான் அதை வந்து முடித்து விட்டு உங்ககிட்ட வரேன், பேசுறேன் அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மாதாவும் என்ன பண்ணுவாங்க, உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க இவர் ஹரிதாஸ் தாக்கூரோடது. அதாவது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தோட மகிமை வந்து என்ன அப்படின்றத நம்ம பாக்குறோம். பார்த்தா அவர் தான் 22 hours வந்து மகாமந்திரம் ஜபம் பண்ணிட்டே இருப்பார் இல்லையா ஹரிதாஸ் தாக்கூர். அப்ப என்ன பண்ணுவாங்க, டைம் எடுத்தனோன்னா அவங்க சொல்லுவாங்க, ஓகே நான் போயிட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. மறுநாளும் அதே மாதிரி அவர் வந்து என்ன சொல்றாரு, தாயே உட்காருங்க, நான் வந்து சாண்டிங் என்னோடது இன்னும் முடியல, நான் முடிச்சுட்டு வரேன். சோ 3 நாள் தொடர்ந்து அவங்க போறாங்க. பார்த்த உடனே ஹரிதாஸ் தாக்கூர் பார்த்ததும் அந்த மகாமந்திரத்தை கேட்டு அவங்களும் என்ன பண்றாங்க, புனிதம் அடைந்து அவங்களும் என்ன பண்றாங்க, அவர்கிட்ட சிஷ்யை ஆகி அவங்க ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னாக்கா, உண்மையான பக்தியோட நம்ம இருக்கும்போது எந்த ஒரு கலங்கங்களும் வந்து பாத்தீங்கன்னா அது நம்மை கலங்கப்படுத்தாது. நம்ம வந்து கரெக்டா இருக்கும்போது எந்த ஒரு கலங்கங்களும் வந்து நம்மை கலங்கப்படுத்தாது, அது வந்து விலகி போய்விடும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் வந்து பாத்தீங்கன்னா யக்ஞம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா, அந்த கலியுகத்துக்கு உண்டான யக்ஞம். எல்லாவற்றையும் வந்து நமக்கு வந்து அழித்து நம்மளுடைய இத்தனை 84 லட்சம் பிறப்புகளில் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த காமம், கோபம் அதையெல்லாம் அழித்து மனதை தூய்மை அடைய வைத்து பகவானை நமக்கு மனதுக்குள்ள இருக்கக்கூடிய பகவானை நினைத்து நமக்கு வந்து பூஜை செய்ய வைத்து பகவானை வந்து அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க யாராவது. பிரமன் யாதாய கர்மாணி சங்கம் த்யக்த்வ கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஷ்வந்த் வந்து பிரபுஜியா மாதாஜியா? எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு? ஆக்சுவலா யஷ்வந்தோட அம்மா மாதாஜி நானு. யஷ்வந்தோட சேர்ந்து நான் பண்றேன். யஷ்வந்த் கிளாஸ்க்கு கிளம்பிட்டா நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. உங்களோட ஹரே கிருஷ்ணா. அவன் 11th படிக்கிறான் மாதாஜி. உங்க வாய்ஸ் வந்து குழந்தை வாய்ஸ் மாதிரியே இருக்கா, அதனால வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் நானும். தேங்க்யூ மாதாஜி. நான் தான் நிறைய அட்டெண்ட் பண்றேன் மாதாஜி. அவனுக்கு ஸ்டோரிஸ் சொல்லிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓ ஹரி போல். அவன் 11th படிக்கிறான் மாதாஜி. கிளாஸ் நடுவுல வந்தது. இந்த ஒரு டைமிங் தான் எனக்கு இருந்தது வேற. ஆனா அவனை போடணும்னு நான் போட்டுட்டேன் மாதாஜி. ஓகே நோ ப்ராப்ளம் மாதாஜி. பசங்களுக்கு வந்து காலையில இருக்கு 6 to 7 இருக்கு. 6 to 7 சரிங்க மாதாஜி. நான் இந்த வாட்டி நாங்க அட்டெண்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. நான் போடுறேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வந்து சொல்றாரு இல்லையா, பற்றற்று கடமை. அது எப்படி பற்றற்று கடமை செய்யறது அப்படின்றத வந்து இங்க ஒரு இது எக்ஸாம்பிள் மூலமா நம்ம பார்க்கிறோம். எப்படி வந்து தாமரை இலை வந்து நீர்ல இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த தண்ணி வந்து அந்த இலையில வந்து ஒட்டாது. அது போல நம்மளும் வந்து நம்மளுடைய கடமைகளை செய்யணும். ஆனால் அதுல வரக்கூடிய அந்த பலன்கள் மேல பற்றற்று இருக்கணும். பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. ஏன்னா நான் கடமையை மட்டும்தான் செய்கின்றேன், அதனோட பலனை பகவானுக்கு அர்ப்பணம் பண்றேன். அப்ப அதுல வரக்கூடிய இம்பாக்ட் எனக்கு எப்படி வரும், அது பகவானுக்கு தான் போகும் இல்லையா. சோ தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவது இல்லையோ அது போல நம்ம கடமையை இந்த பௌதிக இதுல இருந்து செய்தாலும் அதில் வரக்கூடிய பலன்கள் மேல பற்று இல்லாம இருக்கிறதுனால அது நம்மள ஒண்ணும் பண்ணாது, அது வந்து பகவானைய வந்து சாரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா பிரபுபாதர் வந்து நம்மளுடைய ஆன்மீக குரு மிக சிறந்த எக்ஸாம்பிள் அப்படின்றத பாக்குறோம். சோ அவர் வந்து எத்தனையோ 10 வருடத்துக்குள்ள 108க்கும் மேற்பட்ட கோவில்களை வந்து உலகம் முழுவதும் அவர் வந்து பரப்பினார். இங்க பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து இஸ்கான் டெம்பிள் இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்ம இதை சாதிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு இது செருக்கெல்லாம் இருக்காது அவருக்கு இல்லையா. பற்றற்று அவருடைய கடமை செய்கின்றார். அவரை போலவே அவருடைய சீடர்களும் வந்து அதை முன்னெடுத்து கொண்டு செல்வதனால்தான் நம்மளுடைய இஸ்கான் வந்து இன்னும் நிறைய எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வினய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தி
शुनिशैव स्वबाह्येश पंडिता समदर्शिन। हरे ஹரே कृष्ण கிருஷ்ண माता जी। மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கின்றான். நம்ம நேத்தோட இதுல பார்த்தோம், நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகி மிகவும் பணிவுடன் அவர்களுக்கு சேவைகளை செய்து அந்த உயர்ந்த ஞானத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதோட முடிச்சாரு இல்லையா நேத்து கிருஷ்ணர். ஏன் நம்ம வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு கிட்ட போனோம் அப்படின்னாக்கா, அவங்க வந்து அந்த உண்மையை அறிந்தவர்கள், அதனால அதே உண்மையை நமக்கும் கொடுப்பார்கள். இங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட பண்டிதர்கள், அடக்கமுள்ள பண்டிதர்கள், நிறைய கற்றறிந்தவர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக, என்னது உண்மையான ஞானம்? ஆத்ம ஞானம், தன்னுணர்வு, நான் யாரு, நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம்ன்ற அந்த ஆத்ம ஞானத்தின் மூலமாக எல்லாரையும் வந்து ஒரே மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. அவங்க கிட்ட வந்து இந்த இருமைகள் இருக்காது. இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவங்க வந்து ஆண் பெண் அப்படின்ற அந்த வந்து இருமைகள் இருக்காது. பிராமணன், பசு, விலங்குகள், மனிதர்கள், அந்த பணக்காரர்கள், ஏழை, அந்த மாதிரியான இருமைகள் இருக்காது. எல்லாரையுமே வந்து ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, இம்பார்ஷியலா. ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு தெரியும் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து பகவான் ஆத்மாவாகவும் பரமாத்மாவாகவும் வீற்றிருக்கின்றார் அப்படின்னு. அதனால நாயை தின்பவனையும் அவங்க வந்து சமநோக்கில் தான் பார்க்கின்றார்கள். ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து உண்மையான ஞானம் தெரியும் இல்லையா, உண்மையான ஞானம் இருக்கு. அது இல்லாம அவர்கள் வந்து அடக்கமுள்ள பண்டிதர்கள், அதனால் அவர்கள் எல்லாரையும் வந்து ஒரே மாதிரியாக பாவிப்பார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 22வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. येहि संस्पर्श जा भोग दुःख योनय यावदे आद्यंत वंद कौंदेय नदेशु रमदे ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. இந்த ஜட உலகத்துல என்ன ஒரு செயல் நடந்தாலும் அதற்கு வந்து பாத்தீங்கன்னா அதற்கு எதிர்வினை உண்டு. ஆனால் கோலோக விருந்தவனமான நம்மளுடைய கிருஷ்ணலோகத்தில் எப்பவும் வந்து நித்தியமாக ஆனந்தமயமாக நம்ம இருக்கோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அங்க வந்து இருமைகளும் வேற்றுமைகளும் கிடையாது, நித்தியமான ஒன்று. ஆனா இந்த ஜட உலகத்துல, அதனாலதான் இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம். சோ இந்த ஜட உலகத்துல வந்து என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் அது நம்ம இன்பமான ஒன்று நினைப்போம், ஆனா அது வந்து சீக்கிரம் முடிவடைந்து விடும், நித்தியமாக இருக்காது. அது மட்டுமல்ல, அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதிர்வினையும் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதுல சந்தோஷப்படுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதுக்கு கஷ்டத்தையும் நம்ம வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். சோ இதுக்கு வந்து ஒரு ஆரம்பம் முடிவுன்னுலாம் இருக்கு இந்த ஜட உலகத்து. அதனால உண்மையான ஞானம் உள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய இன்ப துன்பங்களை வந்து அவங்க பொருட்படுத்த மாட்டார்கள். இதுல இன்பம் வரும்போது மகிழ்ச்சி அடைவதும் இல்லை, அப்படியே பம்பாடும் பண்ண மாட்டாங்க. துன்பம் வரும்போது அதை நினைச்சு வந்து கவலைப்படுவதும் இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. शरीर विमोचनात् गाम क्रोध भवं वेगं सायुद्ध ससीहि नरः। ஹரே கிருஷ்ண. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இந்த உலகம் வந்து எப்படிதான் இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஆனால் தன்னுடைய புலன்களை கட்டுப்படுத்தி அந்த நமக்கு வரக்கூடிய அந்த புலன்களை கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு பற்று இல்லாம போயிடும், காமம் வராது, கோபம் வராது, நம்ம வீழ்ச்சி அடைய மாட்டோம். செகண்ட் சாப்டர் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, புலன்களை கட்டுப்படுத்துறது மூலமாக அவங்களுக்கு காமமும் வராது, கோபமும் வராது. அதனால் அவர்கள் இந்த ஜட உலகிலேயே, இந்த நிலையிலேயே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முக்தி அடைந்து விடுவார்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க வந்து சொல்றார். சோ இங்க பாருங்க, இந்த கலியுகம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நிறைய துக்கங்கள் நிறைந்த ஒரு யுகமாக இருக்கின்றது. ஆனா இந்த பற்றெல்லாம் நம்மளால இந்த புலன்களை வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னா நமக்கு இந்த ஜட உலகிலேயே வந்து பாத்தீங்கன்னா முக்தி அப்படின்றத நம்ம பாக்குறோம். 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. भोक्तारां यज्ञ तपसा
सर्वलोके महेश्वरा श्रुतां सर्वभूतानां यात्वा मां शान्ति रुच्यति. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பவன் என்றும், எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும், எல்லா உயிர்வாழிகளின் உற்ற நண்பன் என்றும் அறிந்து என்னை பற்றிய முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகின்றான். நம்ம என்ன ஒரு செயல் செய்தாலும் அதுல ஒரு ஆனந்தம், ஒரு அமைதியை நோக்கிதான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா, இந்த ஞானத்தை விருத்தி செய்வதன் மூலமாக. என்ன அது ஞானம்? எல்லா யாகத்தோட பலன்களையும் தவங்களையும் யாரை நோக்கி இருக்கு? நம்மளுடைய சாக்ஷாத் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அவர்தான் அனுபவிப்பாளர். இங்க 3 விஷயங்களை கிருஷ்ணர் சொல்றார். ஒண்ணு அனுபவிப்பவர், கட்டுப்படுத்துபவர், உற்ற நண்பன். என்ன? அனுபவிப்பவர் ரிஷிகேஷர். எல்லா எல்லா தவங்களோட பலன்களையும் யாகங்களோட பலன்களையும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தான் அனுபவிக்கின்றார். ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம் நாம தான் இதை அனுபவிக்கிறோம். ஆனா ஒவ்வொருத்தருடைய ஹிருதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய பரமாத்மா தான் அதை அனுபவிக்கின்றார். எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். ஏன்னா அவர் தான் பாத்தீங்கன்னா 3 தோற்றங்கள்ல வியாபித்திருக்கின்றார். சோ அனுபவிப்பவர், எல்லாவற்றையும் கட்டுப்படுத்துபவர். அவர்கிட்ட இருந்து வருது அப்படின்னாக்கா, எல்லாமே பிரபஞ்சம் எல்லாமே அவர்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்னாக்கா அவர் தானே கட்டுப்படுத்துபவர். இந்த இதுல நம்ம எதையாவது, இந்த பௌதீகத்துல எதையாவது நம்ம மாற்ற முடியுமா? இந்த இந்த சந்திரன் அதோட வேலை பண்ணிட்டு இருக்கு, சூரியன் அதோட வேலை பண்ணிட்டு இருக்கு. எதையாவது ஒரு சின்ன விஷயத்த, ஒரு இலை கீழே விழுதுன்னா கூட அது பகவானுடைய அனுமதி இல்லாம இல்ல அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அது போல அவர் மட்டுமே நமக்கு உற்ற நண்பன் அப்படின்னு யார் உணர்ந்து இருக்கின்றார்களோ, இந்த ஞானம் யாருக்கு இருக்கின்றதோ அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த பௌதீக உலகத்தில் இருக்கக்கூடிய துன்பங்களை துன்பமா நினைக்கவே மாட்டார்கள். அதை கடந்து சென்று விடுவார்கள். பக்தர்கள், அபக்தர்கள். நான் பக்தன் அப்படின்றதுனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை அப்படின்லாம் கிடையாது. ஆனா நான் அதை நோக்குகின்ற விதம் வேறு மாதிரி இருக்கும். இப்ப எனக்கு திடீர்னு வேலை விட்டு போயிட்டாங்க, வேலை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, பக்தனாக இருந்தால் அதை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஓகே, இது பகவான் கொடுத்தது, இதை விட வேற ஏதாவது நமக்கு கொடுப்பார் அப்படின்னு நினைச்சு போயிடுவாங்க. பக்தர்கள் அல்லாதவர்கள் என்ன நினைப்பாங்க? ஐயோ வேலை போயிடுத்தே, அடுத்து நான் என்ன பண்றதுன்னு அதை நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சுவாங்க. அதுதான் பக்தர்களுக்கும் அபக்தர்களுக்கும் உள்ள வித்தியாசம். சோ பக்தர்கள் பாத்தீங்கன்னா 3 விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. பகவான் ஸ்ரீகிருஷ்ணரே அனுபவிப்பவர், அவரே கட்டுப்படுத்துபவர், அவரே பாத்தீங்கன்னா உற்ற நண்பன். சோ அதனால எனக்கு ஜட உலகத்துல கிடைக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட கஷ்டமா நமக்கு தெரியாது. நிறைய பேர் நம்ம பாக்குறோம் இல்லையா? நம்மளுடைய பிரபுபாதருடைய முதல் சீடர்கள் பாக்குறோம். எக்ஸாம்பிள் நம்மளுடைய ஜெயபதக சுவாமி. எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு அவரோட உடம்புல. அது டாக்டர்களே சொல்றாங்க, இது உண்மையாலுமே மிராக்கல். எப்படி இவர் இது பண்றார், எப்படி அவர் இன்னும் எல்லாருக்கும் தெய்வ தரிசனம் கொடுத்துட்டு இருக்கான்னு தெரியல. சோ ஆனா பாத்தீங்கன்னா அதெல்லாம் கஷ்டமாவே தெரியல. அவர் ஒரு தடவை பக்தர்களுக்காக பேச வரும்போது அவர் சொல்றார், நீங்க எல்லாரும் உங்க எல்லாரையும் பார்க்கும்போது, இந்த பக்தர்களோட கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு இன்னும் நிறைய எனர்ஜி வருது, இந்த கஷ்டம் எல்லாம் ஒரு கஷ்டமாவே தெரியல அப்படின்னு சொல்றார். சோ பாத்தீங்கன்னா சிறந்த பக்தர்களுடைய குணங்கள் இது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த ஸ்லோகத்துல கிருஷ்ணர் என்ன சொல்றார்? 3 விஷயங்களை சொல்றார். அவரே அனுபவிப்பவர், கட்டுப்படுத்துபவர், உண்மையான நண்பன். அப்படி நம்ம அந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளும் போது இந்த ஜட உலகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நமக்கு கஷ்டமா இருக்காது. அதே நம்ம பாத்தீங்கன்னா நமக்கு அமைதியை தருகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சௌவாதே சந்நியாச யோகோ நாம பஞ்சமோத்யாயः. ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னையோட அத்தியாயம் சந்நியாச யோகம். சந்நியாசம் அல்லது கர்மயோகம்னா என்ன அப்படின்னு கேட்டாரு. கர்மயோகம் சிறந்ததா இல்ல சந்நியாசம் சிறந்ததான்னு அதற்கு கிருஷ்ணர் சொல்றார், செயலை துறந்து இருப்பதை விட பக்தி மார்க்கத்தில் நம்மளுடைய செயல்களை செய்வது உத்தமமான ஒன்று, அதுவே உயர்ந்தது அப்படின்றத சொல்றார். பற்றற்று நம்மளுடைய கடமைகளை செய்யணும்னு சொல்லியிருக்கார். எப்படி அப்படி பற்றற்று கடமைகளை செய்யறது அப்படின்னாக்கா, எப்படி தாமரை இலை நீர்ல தான் இருக்கு, இருந்தாலும் அது அந்த நீரோட ஒட்டுவதில்லை. அது போல நம்மளுடைய கடமைகளை செய்து கொண்டு அதனுடைய பலன்களின் மீது பற்றற்று இருக்கணும். இன்பமோ துன்பமோ, நஷ்டமோ லாபமோ எது வந்தாலும் அதை கிருஷ்ணருக்காக
அர்ப்பணிக்கும் போது அந்த பந்தத்திலிருந்து நாம் விடுபடுகின்றோம். இல்லை என்றில் பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில் நாம் உழன்று கொண்டு இருப்போம். பகவான் மீது கவனம் செலுத்தி அவரை நினைத்து நம்மளுடைய செயல்களை செய்யும் போது நாம் இதுல இருந்து முழுமையாக விடுபடுகின்றோம், இந்த கர்ம பந்தத்திலிருந்து அப்படின்றத நம்ம பார்க்கலாம். हरे कृष्णा वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णववृंद की जय। नामाचार्य श्रील हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौर हरि बोल, हरि हरि बोल। हरे कृष्णा माता जी प्रभु जी ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட் இருக்குங்களா? என்னையோட செஷன்ல எதனா டவுட் இருக்குன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த ஸ்ரீ பரம்பரா ராமானுஜர் அத சொன்னீங்கல்ல மாதாஜி, மத்த பரம்பரா குரு சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி நமக்கு வந்து ஸ்ரீ பரம்பரா வந்து ராமானுஜர். ஆமா, சவுத்ல இருந்து தான் நம்ம இருக்கு. மத்வாச்சாரியர் கூட கர்நாடகத்துல இருந்து வந்துதான் நம்ம வந்து பாக்குறோம். ஆனா வந்து இந்த சிவன் மூலமா வந்த விஷ்ணு சுவாமிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஈஸ்ட் சைடுன்னு பாத்திருக்கோம். ஆனா இப்ப வந்து நிறைய அந்த 2 சம்பிரதாயங்கள் அவ்வளவா இல்ல. அதுவும் எஸ்பெஷலி சனத்குமாரர்களோடது இல்ல அப்படின்றத மாதிரி நம்ம பாத்திருக்கோம்.